Hi friends, welcome to our channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படி நம்ம பார்த்துட்டோம்னா பொதுவா வந்து இந்த ஃபுட்ஸ் எல்லாம் கொடுக்கணும் பேர்ட்ஸ்க்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். பட் அந்த ஃபுட்ஸ் எல்லாம் வந்து எந்த டயத்துல வந்து கொடுக்கணும். சோ அத பத்தி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இதுவரை நீங்கள் நம்மளோட அமேசிங் வைல்ட் ஃபேக்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், வஸ்கமதே கொடுத்துருக்கேன். மறக்காம கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த சேனல் எக்கச்சக்கமான ஃபேக்ட்ஸ் மற்றும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஓவரால் இந்த வீடியோ எடுத்ததுக்கான ரீசன் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து நிறைய பேருக்குள்ள வந்து என்ன ஒரு கன்ஃபியூஷன் இருக்குன்னா, நான் இந்த கீரை அப்படிங்கிறத ஃபுட்டை வந்து நான் காலையில் கொடுக்கலாமா, இல்லை மதியம் கொடுக்கலாமா, இல்லை நைட்டு கொடுக்கலாமா, அதே மாதிரி சீட்ஸை வந்து நான் எந்த டயத்தில் கொடுக்குறது, அதாவது வந்து காலைலையா மதியமா இரவா, இந்த மாதிரி வந்து நிறைய டவுட்ஸ் வந்து எனக்கு ரீசெண்டாக வந்துக்கிட்டே இருக்குது. லைக் வந்து எந்த ஃபுட்ஸை வந்து எந்த டயத்தில் கொடுக்கணும் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் வந்து இந்த வீடியோ அப்படின்றத நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்டார்டிங் இந்த எண்டிங் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் வந்து இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எப்பயும் சொல்கிற மாதிரி ஒரு லைக் கிளிக் பண்ணிட்டு அப்படியே வீடியோவை பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம ஃபுட்டு டயட் அப்படின்னு நம்ம பிரிச்சிட்டோம்னா வந்து பேர்ட்ஸுக்கு வந்து சீட்ஸ் மட்டுமே வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. அது ஏன் அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நான் எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா வந்து நீங்கள் ஒரு பேர்ட்ஸ்லேருந்து வந்து அதோட ஹெல்த் நல்லா இருக்கணும், அதோட லைஃப் ஸ்பேன் நல்லா இருக்கணும், அதை வந்து ப்ரீட் ஆகணும், நல்லா எக்ஸ் வைக்கணும், சிக்ஸ் வரணும், இதெல்லாம் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சீட்ஸுக்கு அப்பாற்பட்ட மற்ற எல்லா ஃபுட்ஸுமே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். எல்லா மல்டிவிட்டமினாக இருக்கட்டும், மினரல்ஸாக இருக்கட்டும், ப்ரோட்டீன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே கலந்த மாதிரி ஒரு டயட் தான் நீங்கள் கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் ஓகே ப்ரோ, எனக்கு வந்து இந்த காலையில் என்ன மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் கொடுக்கலாம், இல்லை வந்து மதியம் இந்த மாதிரி ஃபுட்ஸ் கொடுக்கலாம், இல்லைனா நைட் டைமில் வந்து என்ன மாதிரி ஃபுட்ஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கேட்பீங்க. ஸோ அதில் வந்து நம்ம கேட்டகரி வைஸ் வந்து நம்ம பிரிச்சிட்டோம்னா, இப்போ மார்னிங் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து ஒரு 6 மணிலேருந்து ஒரு 11 மணி முடிய வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டயத்துக்குள்ளே வந்து நீங்கள் என்ன மாதிரி ஃபுட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, மோஸ்ட்லி வந்து இந்த ஃப்ரெஷ் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்கிற எல்லா ஃபுட்ஸையுமே வந்து இந்த ஒரு டைம் இன்டர்வல்லேருந்து நீங்கள் கொடுக்கலாம். அதாவது ஒரு 6 to 11 வந்து நீங்கள் கொடுக்குறது வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா வந்து யூஸ்வலாக பேர்ட்ஸ் வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்கி காலையில் எந்திரிக்கிற போது வந்து அந்த ஃபுட் கிரேவிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது பசியும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் அதுக்கு கொடுக்க வேண்டிய ஃபுட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரெஷ் ஃபுட்ஸ் தான். லைக் வந்து மற்ற டயத்தில் நீங்கள் கொடுத்தா கூட அந்தளவுக்கு வந்து அது பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க சாப்பிடாது. பட் இந்த மாதிரி காலைல டயத்தில் அதிக பசி இருக்கிற டயத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஃபுட்ஸ் வந்து கொடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அப்படி எடுத்துக்கிறப்ப வந்து ஏர்லி மார்னிங்கே எடுக்கிறனால டைஜஷனும் நல்லாயிருக்கும், பேர்ட்ஸோட ஹெல்த்தும் வந்து நல்லாவே மெயின்டைன் ஆகும். அந்த ஃப்ரெஷ் ஃபுட்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வந்து நிறையாவே இருக்குது. நம்ம ஃப்ரூட்ஸாக இருக்கலாம், வெஜிடபிள்ஸாக இருக்கலாம், ஏன் எக் ஃபுட்டாக கூட இருக்கலாம். ஸோ இது போக வந்து கிரீன்ஸ், ஸோ இந்த கீரை இதெல்லாம் இந்த வகைகள் எல்லாத்தையுமே வந்து எப்போயுமே இந்த மார்னிங் இந்த டயத்தில் மட்டும் ப்ரிஃபர் பண்ண கொடுக்கறதுக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த ஏர்லி மார்னிங்கில் தான் வந்து ரொம்பவே வந்து ஃப்ரெஷ் ஃபுட்ஸும் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸுக்கும் வந்து பசி அதிகமாக எடுக்கிறனால நீங்கள் எந்த ஃபுட்டு வச்சாலும் வேகமாக எடுத்துக்கிறோம். எக்ஸப்ட் சீடு தவிர சொல்கிறேன். சீட்ஸ் வந்து எப்போயுமே வந்து கேஜ்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதை பற்றி நமக்கு வந்து பேசணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பட் மற்றபடி நீங்கள் எந்த ஃப்ரெஷ் ஃபுட் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னாலுமே வந்து இந்த ஒரு 6 to 11 வந்து கொடுத்தா வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது போக வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, ஃப்ரிட்ஜில் வச்ச எந்த ஃபுட்ஸையும் வந்து உங்களோட பேர்ட்ஸுக்கு கொடுக்காதீங்க. அது ஃப்ரூட்ஸாக இருக்கலாம், வெஜிடபிள்ஸாக இருக்கலாம், கீரையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே வந்து நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நீங்கள் உங்களோட பேர்ட்ஸுக்கு கொடுக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படியே ஜில்லுன்னு எடுத்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா பேர்ட்ஸுக்கு வந்து கோல்டு அட்டாக் ஆகி இறந்து போயிடுறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே, இப்போ இதெல்லாம் வந்து மார்னிங் டயட்னு சொல்லிட்டீங்க. இப்போ ஆஃப்டர்நூனுக்கு வந்து நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதிய நேரத்தில் வந்து நீங்கள் உங்களோட பேர்ட்ஸுக்கு வந்து மோஸ்ட்லி இந்த காலையில் நீங்கள் ஃபுட்டு இதை கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறப்ப வந்து மதியம் வந்து நீங்கள் என்ன மாதிரி கொடுக்கலாம்னா, சீட்ஸ் எப்பயும் போல் கேஜிலே இருக்கும். அது போக வந்து நீங்கள் கார்ன் கொடுக்கலாம். அதாவது இந்த சோளக்கருன்னு சொல்கிறோம்ல, அது வந்து பாயில் பண்ணியும் கொடுக்கலாம், இல்லைனா வந்து வெறுமனை கானை வந்து எடுத்து நீங்கள் கட் பண்ணியும் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கார்ன் அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு மதிய டயத்தில் வந்து நீங்கள் கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, பாயில்டு ரைஸ் வந்து கொடுக்கலாம். அதாவது வேக வச்ச ரைஸு. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஆயில் இருக்கக்கூடாது, உப்பு போட்டிருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ வந்து அந்த ரைஸ் மட்டும் தான் சொல்கிறேன். முக்கியமாக நீங்கள் ரைஸ் கொடுக்குறீங்கன்னா அது பாயில்டு ரைஸாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உப்பு போடாமல் வேக வச்சுருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த சாஃப்ட் ஃபுட்ஸாக வந்து நீங்கள் வந்து இந்த மதிய நேரத்தில் கொடுக்கலாம். அது கார்ன் இல்லைனா ரைஸ். முக்கியமாக ரைஸ் அப்படிங்கிறது வந்து டெய்லிலாம் கொடுக்கக்கூடாது. ஒரு மாதத்துக்கு ஒரு 4 தடவை இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தாலே போதும். ஏன் அப்படின்னா கார்போஹைட்ரேட் வந்து அதில் அதிகமாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து பேர்ட்ஸுக்கு வந்து கெடுது தான். ஸோ இந்த மாதிரி வந்து ஆஃப்டர்நூன் டயட் அப்படிங்கிறது வந்து நீங்கள் மோஸ்ட்லி இந்த 2 ஃபுட்டை வச்சு நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். சப்போஸ் என்னால் வந்து மார்னிங் ஃப்ரெஷ் ஃபுட் கொடுக்க முடியல ப்ரோ, நான் வந்து இந்த மாதிரி ஆஃப்டர்நூன் நீங்கள் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா,
தாராளமாக தரலாம். பட் இதே வந்து பழக்கமாக வச்சுக்காதீங்க. எப்போயாச்சும் வந்து மதிய நேரத்துக்கு கொடுத்துட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வச்சுட்டு அந்த ஃபுட்ஸை வந்து வெளியே எடுத்துருங்க. ஏன் நான் மதிய நேரம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னா வந்து நீங்கள் ஃப்ரெஷ் ஃபுட் வந்து காலைல வைக்கிறீங்கன்னா ஒரு 12 மணிக்கு மேலே வந்து அந்த ஃப்ரெஷ் ஃபுட் அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கேஜ் விட்டு வெளியே எடுத்துருவீங்க. ஒரு ஞாபகார்த்தமாக சொல்கிறேன். இதுவே வந்து நீங்கள் கொடுக்குறதே மதியம் கொடுக்குறீங்கன்னா அது அப்படியே ஆஃப்டர்நூன் லைக் வந்து அது ஈவினிங் ஆகும், ஈவினிங்லேருந்து நைட் ஆகும். அந்த ஃப்ரெஷ் ஃபுட்டை வந்து மறந்துடுவீங்க. நீங்கள் உள்ளே வச்சோம் அப்படிங்கிறதே மறந்துடுவீங்க. ஸோ அதை வந்து அடுத்த நாள் காலைல முடியும் அந்த ஃப்ரெஷ் ஃபுட் அப்படியே தான் இருக்கும். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. அது உங்களுக்கே தெரியும், பாக்டீரியா அது இதுன்னு வந்து நிறையா பூச்சிகளும் வர ஆரம்பிச்சிடும். அது வந்து பேர்ட்ஸுக்கு ரொம்ப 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 கெடுது. அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெஷ் ஃபுட் வந்து மேக்ஸிமம் வந்து மார்னிங் கொடுக்க ப்ரிஃபர் பண்ணுங்கள். அப்படி இல்லை என்னால் டைம் இல்லை அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் ஆஃப்டர்நூன் கொடுக்கலாம். பட் ஆஃப்டர்நூன் கொடுக்குறப்ப மேக்ஸிமம் வந்து ஒரு 1 or 2 hours வந்து மறக்காமல் பேர்ட்ஸ் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்து போட்டுருங்க வெளியே. ஸோ நைட் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா வந்து நைட் மேக்ஸிமம் வந்து பெருசாக எதுவும் வந்து நம்ம ஃபுட்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா வந்து சீட்ஸ் ஆல்ரெடி இருக்கும். அது போக வந்து நீங்கள் கார்ன் வேணால் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுக்கலாம். மேக்ஸிமம் வந்து இந்த ஈவினிங்க்கு மேலே வந்து பேர்ட்ஸை வந்து தூங்க விடுறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ வந்து நைட்டும் வந்து நான் கொடுப்பேன் ப்ரோ ஃபுட்ஸ் ஏதாச்சும் அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் மேக்ஸிமம் சீட்ஸ் அதிலே இருக்கும். ஸோ அது போக வந்து கார்ன் இது மட்டும் கொடுக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து எந்த மாதிரி இருப்பீங்கன்னா ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வெளியே போயிட்டு வரப்போ வந்து நைட்டு தான் ப்ரோ என் பேர்ட்ஸ் கூட நான் விளாடுவேன், நைட்டு தான் வந்து எனக்கு வந்து ஃபுட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசையெல்லாம் வரும். ஸோ இப்போ வந்து நான் நைட்டு வந்து இந்த கீரை இதெல்லாம் கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் நைட் டைமில் ஃப்ரெஷ் ஃபுட் வந்து தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அது வந்து என்னோடய ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா வந்து கீரை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளே வந்து நைட் சாப்பிடக்கூடாது அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து நைட் டைமில் தயவு செஞ்சு வந்து இந்த ஃப்ரெஷ் ஃபுட் எதையுமே கொடுக்காதீங்க. லைக் வந்து கீரையாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், எக் ஃபுட்டாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி ஒரு டயத்தில் வந்து நைட்டில் வந்து டைஜஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஃபுட்லாம் நம்ம கொடுக்குறப்போ வந்து அது டைஜஷன் ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுறதுக்கு வந்து நிறையவே சான்ஸ் இருக்குது. அதனால் நைட் டைம் ஃப்ரெஷ் ஃபுட் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பெட்ரு சீட்ஸ் மட்டும் இருந்தாலே கேஜில் இருந்தாலே போதும் என்னை பொறுத்த வரைக்கும். மற்றபடி நீங்கள் இந்த மாதிரி வேறு எந்த ஸ்பெஷல் ஃபுட் கொடுக்குறதா இருந்தாலும் அது மார்னிங் கொடுக்குறது தான் வந்து ரொம்ப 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 பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஓவரால் இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ ஓவரால் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ எந்தெந்த ஃபுட்ஸை வந்து எந்தெந்த டயத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ மேக்ஸிமம் வந்து அதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் அந்த ஃப்ரெஷ் ஃபுட்டோ எதுனாலுமே சரி உங்களோட வெக்கேஷன் லைக் வந்து லீவ் டயத்தில் வந்து நீங்கள் மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணிக்கலாம். சாட்டர்டே சண்டே மட்டும் ஸ்பெஷல் ஃபுட்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். ஏன்னா டெய்லியுமே யாரும் வந்து இந்த மாதிரி ஃபுட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வந்து கொடுக்க போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் பெரிய பெரிய பேர்ட்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்ப வந்து டெய்லி இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஃபுட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி பிளானை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணுறப்போ வந்து பேர்ட்ஸோட ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். பேர்ட்ஸோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து ரொம்பவே க்ளீனாக வந்து மெயின்டைன் ஆகும். ஸோ ஓவர் டைஜஷன் ஆகிறதோ இல்லை வந்து லூஸ் மோஷனோ இல்லை வந்து பூ வராமல் இருக்கிறதோ ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ப்ராப்பர் இன்டர்வலில் வந்து நீங்கள் ப்ராப்பராக டயட் ஃபாலோ பண்ணுறதால பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ புதுசாக பார்க்கலாம், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் மோட்டிவேட்டிங்காக இருக்கும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் பெட் பேர்ட்ஸ் வச்சுக்காங்களோ எல்லாருக்கும் நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்மளோட சேனலுக்கு இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ஃபேஸ்புக் இன்னும் ஃபாலோ பண்ணலையா மறக்காம போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.